ஓம் சாயிராம். என் அழகு செல்வமே, உன் சாயப்பா இன்று உன்னை காண ஓடோடி வந்துள்ளேன். நீ சற்று நான் கூறுவதை கேட்டுவிட்டு செல். என் குழந்தையே, நீ விதைக்கும் எண்ணங்கள்தான் உன்னிடம் திரும்பவும் வந்து சேரும். நன்மை தீமை, அறம் உண்மை, பொய் ஆக்கம், அன்பு சினம், இவ்வாறு எப்படிப்பட்ட எண்ணங்களை நீ விதைக்கிறாயோ அதுவே மீண்டும் உன்னை வந்து சேரும். அதனால்தான் நீ நேர்மறை எண்ணங்களை மட்டும் சிந்திக்க பழகு. நீ அவ்வாறு நேர்மறை எண்ணங்களை மட்டும் சிந்திக்க பழகினால் உன் வாழ்க்கை நிச்சயம் நேர்மறையானதாகவே மாறும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பதற்கேற்ப நீ நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே சிந்தித்து பழகு. என் குழந்தையே, அழகாய் அமைவது எல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே சிறந்த வாழ்க்கையாகும். ஆதலால் உனக்கு அமைந்த வாழ்க்கையை நீ அழகாய் அமைத்துக்கொள். நிச்சயம் உன் வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்கும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது அழகானது. அது நீ வாழும் விதத்தில்தான் உள்ளது. சொர்க்கமாவதும் நரகமாவதும் உன் எண்ணத்தை பொறுத்தே உள்ளது. அது மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை இந்த உலகிற்கு காட்டும். ஆதலால் உன்னை பற்றி எப்போதும் நீ நேர்மறையாகவே சிந்தித்து பழகு. அப்போதுதான் உன் வாழ்க்கையும் நேர்மறையானதாகவே மாறும். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி மறையாமல் இருந்தால் சாதிக்கும் வழிகள் தானே பிறக்கும். நேர்மறை சிந்தனை உள்ளவர்களை விஷத்தால் கூட வெல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவர்களை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. என் குழந்தையே, நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தாலும் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிச்சயம் நிறுவப்பட்டிருக்கும். ஆதலால் துணிந்து நில், தொடர்ந்து செல், வெற்றி உன் வசம். இந்த வாழ்வில் உன்னை பல பேர் புறக்கணிக்கலாம், சில பேர் ஏற்றுக்கொள்ள செய்யலாம். ஆனால் அவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காமல் நீ தொடர்ந்து உன் பாதையில் முன்னேறி செல், வெற்றி உன் வசம். என் செல்ல குழந்தையே, நான் ஒன்றை கூறுகிறேன், தெளிவாக கேள். உன்னில் தயக்கம் இருக்கும் வரை தோல்விகள் உன்னை பின்தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆதலால் நீ துணிந்து செயல்படு. நிச்சயம் வெற்றிக்கனியை எட்டிவிடலாம். இன்று துன்பங்கள் வருகிறதே என்று கவலை கொள்ளாதே. அவைதான் உன் வருங்காலத்தில் உனக்கு எதையும் தாங்கும் ஆற்றலை கொடுக்கக்கூடியவை. ஆதலால் துன்பமோ இன்பமோ எது வந்தாலும் சகித்து கொண்டு வாழ பழகு. நிச்சயம் மாற்றம் ஒன்றே மாறாதது.